இன்ஸ்டன்ட் சால்வ் ஃபார் வீசிங் இன்னேலர் தான். அலோபதி டாக்டர் பார்த்து இன்னேலர் வாங்கி யூஸ் பண்ணால் தான் இன்ஸ்டண்ட்டாக சால்வ் பண்ண முடியும். ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட்டாக எடுத்து வீசிங் சால்வ் பண்ணோம் அப்படின்னா ப்ராப்பர் சித்தா ஆயுர்வேத டாக்டர் பார்த்து சிகிச்சை எடுத்துக்கொள்ளணும். முசுக்கை பொடி, கண்டங்கத்திரி, கற்பூரவள்ளி, ஆடாதொடை, கருந்துளசி இது எல்லாமே ஆஸ்துமா வீசிங்கான ட்ரீட்மெண்ட்டு தான். இது எல்லாமே ஆயுர்வேதிக்கில் மருந்துகளை கிடைக்குது. போய் டாக்டர் பாருங்கள் நண்பா.